ஏர் இண்டியாவும் போயிங்கும் மன்னிக்கவும், ஏர் இண்டியா போயிங் மற்றும் ஏர்பஸ் கூட சுமார் 470 விமானங்களை வாங்குவதற்கு ஒப்பந்தம் போட்டிருக்கிறது. இது கிட்டத்தட்ட பெரிய இதுவரை உலகத்தில் போடப்பட்ட பெரிய ஆர்டர்களில் ஒன்றா கருதப்படுகிறது. அதனால் இப்போ பரபரப்பாக பேசப்படுது. அது மட்டும் இல்லாமல் சமீப காலங்களாக பிபிசி டாக்குமெண்ட் வெளியீடு மற்றும் ஹிண்டன்ஸ்பர்க் ரிப்போர்ட் போன்றவற்றினால இந்தியா மற்றும் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளுக்கிடையே, அதாவது G7 நாடுகள் என்று சொன்னார்கள், கிட்டத்தட்ட உறவு கசந்து போயிருந்த நிலையில் இந்த ஆர்டரானது பிரான்ஸ், பிரிட்டன் மற்றும் அமெரிக்காவில் குதூகலத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ரஷ்ய போரில் கூட இந்தியா ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்கியதால் மேற்கு நாடுகள் விரும்பவில்லை. இந்த நிலையில் இந்த ஆர்டரானது மேற்கு நாடுகளுக்கு மிகுந்த பயனளிக்கும் என்பதால் மீண்டும் அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகளுடனான இந்தியாவின் உறவு நல்ல பாதைக்கு திரும்புவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒப்பந்தமானது பெங்களூரின் இலங்காவில் நடந்த ஏரோ ஷோவின் போது போடப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏர் இண்டியா நிறுவனம் முன்பு அரசுக்கு சொந்தமான நிறுவனமாக இருந்தது. தற்போது டாட்டாவுக்கு சொந்தமான நிறுவனமாக, அதாவது டாட்டாவிற்கு விற்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலிருந்து இண்டிகோ விமான நிறுவனமானது 250 ஆர்டர்களை கொடுத்தது அதிகபட்ச ஆர்டராக இருந்து வந்திருக்கிறது. அது 2019ஆம் ஆண்டு வாக்கில் கொடுக்கப்பட்டது என்று நினைக்கிறேன். அதுபோக அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் ஆனது 2011ஆம் ஆண்டில் 460 விமானங்களுக்கு ஆர்டர் கொடுத்தது. அதே இதுவரை சாதனையாக வந்த நிலையில் இந்த ஒப்பந்தமானது அந்த சாதனையை முறியடித்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் தற்போது பெறும் 140 விமானங்களே உள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏர் இண்டியாவானது டாட்டாவின் கையில் ஒப்படைக்கப்பட்டிருந்தால் இன்று இந்தியா மிகுந்த விமான போக்குவரத்து துறையில் மிகுந்த வளர்ச்சி பெற்றிருக்கும் என்று கூறுகிறார்கள். அதை நிரூபிப்பது போல் இது இருந்தாலும் இந்த ஆர்டர்கள் முழுமையாக பெறப்பட்டால் மட்டும்தான் அதை நிரூபிக்க முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சைனாவில் ஏர் சைனா, சைனா சதன் என அரசு நிறுவனங்களை விமான போக்குவரத்து துறையில் கலக்கி வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் விமான போக்குவரத்து துறையில் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் உள்ளது. சைனாவானது அமெரிக்காவில் உள்ள தனியார் நிறுவனங்களுடன் போட்டி போட்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் 10 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது அமெரிக்காவின் 44 மாகாணங்களில், அமெரிக்காவில் மொத்தம் 50 மாநிலங்கள், ஒரு ஃபெடரல் டிஸ்ட்ரிக்ட் வாஷிங்டன் உள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவில் உள்ள 44 மாநிலங்களில் உள்ள 10 லட்சம் பேருக்கு இது வேலைவாய்ப்பை வழங்கும். 4 வருட கல்லூரி பட்டப்படிப்பு இல்லாமல் இது கிடைக்கும் என்று ஜோ பைடன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதாவது பொறியாளர்கள் மட்டும் இல்லாமல் அடிமட்ட ஊழியர்கள் வரை வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது 10 லட்சம் பேருக்கு. இது அமெரிக்காவிலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க அதிபரே மகிழும் அளவுக்கு இந்த நிலைமை சென்றிருக்கிறது. அவர்கள் மோடிக்கு ஃபோன் போட்டு இதற்காக மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. போயிங் நிறுவனத்திற்கு 34 பில்லியன் US ஆர்டர் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுமார் 2.5 லட்சம் கோடி ரூபாய்க்கு இந்த ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. இந்த விமானங்கள் எவ்வளவு ஆண்டுகளில் வழங்கப்படும் என்று தெரியவில்லை. குறைந்தபட்சம் இப்போதே தயாரிக்க துவங்கினாலும் குறைந்தது 2-3 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இவை டெலிவரி துவங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அல்லது டெலிவரி துவங்குவதற்கே 4 ஆண்டுகளுக்கு மேல் ஆகலாம். இந்த விமானங்கள் இந்தியாவிற்கு படிப்படியாக 10 ஆண்டுகளில் வழங்கப்படலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆர்டர்களின் மூலம் மத்திய கிழக்கு மார்க்கெட்டில் இந்தியா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கான மார்க்கெட்டில் ஏர் இண்டியாவானது முதலிடம் பிடிப்பதற்கு முயற்சி செய்யும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 2.5 லட்சம் கோடிக்கு அமெரிக்காவிலிருந்து 220 விமானங்கள் வாங்க ஒப்பந்தம் போட்டிருக்கிறார்கள். மேலும் இந்த டீலில் மேலும் ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க எக்ஸ்ட்ராவாக. அது கூட வாங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. 70 விமானங்கள், பெரிய விமானங்கள் கூட வாங்குவதற்கான ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது பார்த்தா 46 பில்லியன் வச்சுருக்காங்க. அப்படி பார்த்தா மொத்தமாக 290 விமானங்கள் போயிங் நிறுவனத்திடமிருந்து சுமார் $80 பில்லியன் வாங்க போகிறாங்க. 6,40,000 கோடி ரூபாய்க்கு அமெரிக்காவுக்கு ஆர்டர் கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது போன்ற ஒப்பந்தங்களானது இந்தியா மற்றும் அமெரிக்க நிறுவனங்களுக்கிடையே போடப்பட்டுள்ளன.
விஜய் மல்லையா கூட போட்டிருந்தார், பின்னர் கேன்சல் செய்யப்பட்டிருக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் சுமார் 40,000 கோடி ரூபாவுக்கு ஏர்போஸுடன் ஒப்பந்தம் போடுவதற்கு, அதாவது பிரிட்டன் பிரான்ஸை சார்ந்த ஏர்பஸ் நிறுவனத்திடம் ஒப்பந்தம் போடுவதற்கு இருந்தார்கள். ஆனால் ஜார்ஜ் புஷ்ஷின் வருகையின் போது அது போயிங் நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் போடப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தின்படி விமானங்கள் இந்தியாவிற்கு வரவில்லை, வழங்கப்படவில்லை என்று நினைக்கிறேன். பின்னர் அது கேன்சல் செய்யப்பட்டது என்றே நினைக்கிறேன். அப்போது ஏர் இந்தியாவானது நிறைய விமானங்களை வாங்கி சென்னை உட்பட இந்தியாவின் முக்கியமான 4 நகரங்களிலிருந்து நான்ஸ்டாப் ஃப்ளைட்களை விடப்போவதாக அறிவித்திருந்தார்கள். அப்போது பிரஃபுல் பட்டேல் அமைச்சராக இருந்தார். ஆனால் பின்னர் அந்த ஒப்பந்தங்கள் கேன்சல் செய்யப்பட்டு விமானங்கள் வாங்கப்படவில்லை என்றே நினைக்கிறேன். அதேபோல் விஜய் மல்லையா கூட ஒரு ஏரோ ஷோவில் 9,000 கோடிக்கு ஆர்டர் கொடுத்திருந்தார். அது விஜய் மல்லையாவுக்கு நல்ல மீடியா பப்ளிசிட்டியை கொடுத்தது என்றாலும் பின்னர் அந்த ஆர்டர்கள் கேன்சல் செய்யப்பட்டு படிப்படியாக கிங்ஃபிஷர் விமான நிறுவனமானது இழுத்து மூடப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. முழுமையாக செயல்பாட்டுக்கு வருமா அல்லது கேன்சல் செய்யப்படுமா என்பது தெரியவில்லை. கிட்டத்தட்ட சுமார் 2.5 லட்சம் கோடி ரூபாய்க்கு அளவுக்காவது செயல்பாட்டிற்கு வர வாய்ப்பு உள்ளது. சுமார் 6.5 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு ஒப்பந்தம் பெற்றிருந்தாலும் முதல் திட்டமான 2.5 லட்சம் கோடி ரூபாய் திட்டம் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. அல்லது இந்த திட்டம் அமெரிக்கா மற்றும் யூரோப்பிய நாடுகளின் வாயை அடக்க நாய்க்கு எலும்பு துண்டு போடப்பட்டதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். உக்ரைன் போர், ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவது, ஹிண்டன்பர்க் அறிக்கை போன்றவற்றால் மோசமடைந்திருந்த இந்தியா, அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் நட்புறவு தற்காலிகமாக வலுவடைவதற்கு இந்த ஒப்பந்தமானது உதவி இருக்கிறது. இந்த ஒப்பந்தமானது முழுமையாக நிறைவேற்றப்பட்டாலோ அல்லது பாதி அளவுக்கு நிறைவேற்றப்பட்டாலோ இந்தியா, அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸுடையான உறவானது நல்ல நிலையில் தொடரும் என்பதே என்னுடைய கருத்து.